automation tech, CCTV camera, biometric, intercom, solar panel, sales and service பண்ணி தராங்க. இவங்க 3500க்கும் மேல மல்டி செக்டார் செக்யூரிட்டி பர்பஸ் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு செக்யூரிட்டி பர்பஸில் யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியலனா நீங்கள் தாராளமாக இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். பெஸ்ட் ப்ரைஸ், பெஸ்ட் சொல்யூஷன். சென்னை பெட்ஸ் யூடியூப் சேனல் உங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நான் பிகே சூரிய பிரகாஷ். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏலகிரி ஹில்ஸ்ல கிட்டத்தட்ட வந்து கடலோட மட்டத்துல இருந்து ஒரு 15,000 மீட்டருக்கு மேல நம்ம இருக்கோம். இப்போ ஏலகிரியில எந்த லொகேஷன்ல இருக்கோம் பாத்தீங்கன்னா ஃபண்டர்லேண்ட் சொல்லிட்டு ஒரு பேட்ஸுக்காக ஒரு லொகேஷன் ஒன்று வச்சிருக்காங்க. பேட்ஸுக்காக ஒரு எப்படி சொல்ற ஃபார்மே வச்சிருக்காங்க. அங்க இப்போ அது உள்ளதான் வந்திருக்கும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா Macaw, conure, ஆப்பிரிக்கன்ஸ் இந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸான பேட்ஸ் இருக்கு. கைஸ், நிறைய பேட்ஸ் நம்ம பார்க்காம இருப்போம். அந்த பேட்ஸ்லாம் இங்கே உள்ளதான் இருக்கு. அதை பார்க்கறது தான் நம்ம வந்திருக்கோம். அது இல்லாமல் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கோழி இருக்கு. ப்ளஸ் வந்து முயலுங்க நிறைய இருக்கு. வாங்க உள்ள போய் பார்ப்போம். சரி போட்டோ